முட்டை, ரத்த பொரியல், சுவரொட்டி, மூளை ஃப்ரைன்னு சொல்லி எல்லா விதமான நான்வெஜ் ஐட்டத்தையும் ஒரே பிளேட்லயே வச்சு கொடுத்துட்டாங்க. எஸ், சென்னையில மஞ்சள் ரெஸ்டாரண்ட் தான் நாங்க ட்ரை பண்ணியிருந்தோம். இது OS கார்டன்ல தான் இருக்கு. 20 நிமிஷத்துக்கிட்ட லைன்ல நின்றுதான் எங்களுக்கு துண்டை போட்டு சீட்டை பிடிக்கக்கூடிய மாதிரி இருந்தது. முனியாண்டி விழா ஸ்டைல்ல எல்லா ஐட்டத்தையுமே டிஸ்பிளேயாவே கொண்டு வச்சிருவாங்க. அதனால உங்களுக்கு பார்த்து எப்படி வரும்ன்றது எல்லாத்தையும் செலக்ட் பண்ண ஈஸியா இருக்கும். நீங்க சொன்ன பிறகு அதெல்லாம் ஃப்ரெஷ்ஷா சுட சுட கொண்டு கொடுப்பாங்க. ஆட்டுக்கால் நல்லி கூட எடுத்திருந்தோம். அட்டகாசமா அவிஞ்சு சூப்பரா ஃபிளேவர்ஃபுல்லா வந்திருந்தது. அண்ட் சிக்கனுக்குள்ள சீஸ் எல்லாம் ஸ்டஃப் பண்ணி ஒரு ஐட்டம் கொடுத்திருந்தாங்க. அதுவும் நல்லா இருந்தது. நான் அவங்களோட நான்வெஜ் செட் மீல் தான் எடுத்திருந்தேன். அது 525 ருபீஸுக்கு கொடுத்திருந்தாங்க. அதோட அந்த ரத்த பொரியல் எல்லாமே வச்சு சாப்பிடும் போது வேற லெவல் டேஸ்ட்ல இருந்தது. சிக்கன் 65 எல்லாம் கூட சூப்பரா கொடுத்திருந்தாங்க. காடை முட்டை கூட சாப்பிட்டு இருந்தோம். இதை விட இன்னும் நிறைய ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்கு. ஃபைனல் டச்சுக்கு பிஸ்கெட் அல்வா கூட கொடுத்திருந்தாங்க. சோ கண்டிப்பா நீங்க இந்தியா வாரீங்க அப்படின்னு சொன்னா மஞ்சள் ரெஸ்டாரண்ட் ட்ரை பண்ணி பாருங்க. பாய்.